வந்தா தைரியமா பேசணும். சரிங்க. பேசியா? பேசாம இருந்தா எப்படி? யோ பேசியா? பேசுறேங்க. ஆமா படிக்கிறீங்களா? ஆமா படிக்கல, +2 படிக்கிறேன். வாத்தியாரா டீச்சரா? அதுவா, எல்லாருமே டீச்சர் தான். சின்ன வயசு பியூன் 2 பேரு. எங்க கிளாஸ்ல நாங்க மொத்தம் 36 பேர். எல்லாரும் டெய்லி சாப்பாடு கொண்டு போயிருவோம். போதுமா? போதுங்க. மூச்சு பாரு, இதுக்கு நீ பேசாமலே இருந்துக்கலாம். ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிறப்போ எப்படி பேசணும் தெரியாது? நீ எல்லாம் யோ, நீ பேசினா பேச, இல்லன்னா நான் பேசுறேன். I love you. ஐயோ என்னங்க? அப்படின்னா நான் உன்னை காதலிக்கிறேன்னு அர்த்தம். இது கூட புரியலன்னா நீ எப்படி டவுன்ல இருந்த? யோ, நீ என்ன லவ் பண்றியா இல்லையா? சொல்லியா? இப்படி திருதிருப்புன்னு கேட்டா எப்படிங்க? பின்ன லவ் பண்றத தவணை முறையில கேட்க முடியும்? இல்லங்க, நீங்க பொம்பளை பட்டுன்னு சொல்லிட்டீங்க. நான் ஆம்பளை, இதெல்லாம் யோசிச்சு தானே சொல்ல முடியும். ஏன்னா இது என் வாழ்க்கை பிரச்சனை இல்லையா? ஐயே, நல்லா வழி. ஐயோ யாரோ வராங்க. வரட்டுமேயா? இல்லங்க, யாரோ பாத்துட்டு மாமாட்ட சொல்லிட்டா என் தோலை உச்சிருவாரு. ஏன் இப்படி பயப்படுற? என் தோல் ஆச்சே. சரி போ. என்னங்க பேரு வெண்ணிலா தானே? நல்லா இருக்கு.